ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு SBS கேமர். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரசில் சர்வரோட ஈவெண்ட் தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். நீங்களே பாருங்கள் காய்ஸ், பிரசில் சர்வரில் சூப்பர் ஈவெண்ட்லாம் இருக்குது காய்ஸ். டைனோ ட்ரெஸ்லாம் கம்மியான டைமண்ட்ஸில் கொடுக்குறாங்க காய்ஸ். நீங்களே பாருங்கள் காய்ஸ், வெறும் 420 டைமண்ட்ஸ் தான் காய்ஸ். டைனோ ட்ரெஸ் கம்மியாக தான் காய்ஸ். எல்லாம் ரோஸ் அமௌண்ட் 104 டைமண்ட் தான் காய்ஸ். எலைட் பாஸ், பழைய காலத்து பேண்ட் ஸ்கின்லாம் கொடுக்குறாங்க காய்ஸ். வேறு லோட் ஆகிட்டே இருக்கு பாருங்கள் காய்ஸ். இது என்னமோ குளோபால் ஸ்கின் ஈவெண்ட் போல் இருக்குது. ஒரு 100 டைமண்ட் இருந்தால் நம்ம இதில் இருக்க குளோபால் ஸ்கின் எடுத்துடலாம் காய்ஸ். ஒரு டைமண்ட் டாப்அப் ஈவெண்ட் காய்ஸ். பாருங்கள் காய்ஸ், சூப்பராக இருக்குது காய்ஸ். எல்லாமே ஒரு டைமண்ட் டாப்அப் ஈவெண்ட்டுக்கு பாருங்கள் கைஸ். அந்த மாஸ்க்லாம் கொடுக்குறாங்க கைஸ் ஃப்ரீயாகவே. உங்களுக்கு எத்தனை மாஸ்க்குன்னு பாருங்கள் கைஸ். நிறைய மாஸ்க் இருக்குது கைஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே. எல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம வீட்டு காசு அழிச்சு எல்லாம் ஸ்பின் பண்ணது கைஸ். இவங்களுக்குலாம் எல்லாமே ஓசிலே கொடுத்துட்றாங்க பாருங்க கைஸ். இந்த பண்டிலாக இருக்குது கைஸ். உட்பேக்கர் ஸ்கின்னு, பேக் ஸ்கின். நான் வேறு ஃப்ரீ ஃபயர் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ஏற்றினா அதனால தான் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் சிம்பிள் கொடுத்துருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் கைஸ். பாருங்கள் கைஸ், டாக்டர் பண்டில், அந்த கொசு மண்டாயம் பண்டில்லாம் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க கைஸ். பன்னி காஸ்டியூம் ஃப்ரீ கைஸ். இதுவும் ஃப்ரீ கைஸ். MP40 ஃப்ரீ கைஸ். எல்லாமே ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க கைஸ். பாருங்கள் கைஸ், உங்களுக்கு டாப்அப் ஈவெண்ட் பாருங்கள் கைஸ். போனஸ் டி ரீசார்ஜ் கம்மி ப்ரோ, கம்மி கைஸ். 80 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணோம்னா 200 டைமண்ட் கைஸ். வேணால் பாருங்கள் கைஸ், அவங்களுக்கு அந்த மாதிரி ஈவெண்ட் வந்திருக்கு. 1000 டைமண்ட் டாப்அப் பண்ணோம்னா பாருங்கள் கைஸ், டைமண்டு கொடுத்து ஸ்டோனும் கொடுக்குறாங்க கைஸ். பிரசில் சர்வர் தான் கைஸ், வேறு லெவல் கைஸ். நம்மளும் பிரசில் சர்வரே லாகின் பண்ணி நம்மளும் அதிலே போயிட்டு விளையாண்டுருக்கலாம் கைஸ். பாருங்க கைஸ், டாப்அப் ஈவெண்ட்டு 80 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணோம்னா 200 டைமண்ட் கைஸ். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் கைஸ். பாய் கைஸ். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.